Hey friends, welcome to my channel. அழகாக இருக்குல்ல என்னோட கார்டனில் இருந்துச்சு. ஸோ ஐ தாட் டு ஷேர் வித் யூ. ஸோ இன்றைக்கி வீடியோ பார்க்கலாமா? ஸோ எனக்கு 4 days முன்னாடி எனக்கு வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ நேற்று நான் காலேஜ்லேருந்து வந்து அப்புறம் பார்த்தேன் என் ஹஸ்பண்ட் வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க அண்ட் பழைய வாஷிங் மிஷின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ ஐ couldn't டேக் மை பழைய வாஷிங் மிஷின் பிக்சர். திஸ் இஸ் த நியூ வாஷிங் மிஷின். இதுதான் நியூ வாங்கினோம். அதை அவங்க அன்பேக் பண்ணிவிட்டு அவங்க இன்ஸ்டாலில் பண்ணிட்டாங்க பட் நான் பார்க்கல. ஸோ அது முன்னாடி ஐ வாண்ட் டு ஷேர் மை பழைய என்னோட பழைய வாஷிங் மிஷின் இருந்துச்சுல்ல அதை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா தட் ஒன் வாஸ் எல்ஜி 5 liter 5 kg வாஷிங் மிஷின் இட் வாஸ் அண்ட் 13 years without any repair, nothing. அவனா எனக்கு லைக் இட் பிகேம் அ பார்ட் ஆஃப் மை லைஃப். ஓகே, ஸோ நான் சொல்கிறேன் மெயின்டெனன்ஸ், ஜீரோ கேரிங், நத்திங். பாவம் நான் ரொம்ப யூஸ் பண்ணேன் அவளுக்கு தெரியுமா. ஸோ ஐ ஜஸ்ட் யூஸ் இட் வெரி பேட்லி அண்ட் நாட் அ சிங்கிள் ப்ராப்ளம் இங்கே அதில் வந்துச்சு. ஸோ இஃப் யூ வாண்ட் யூ கேன் ட்ரை அண்ட் பை என்னோடய புது மிஷின் ஹையர். ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க இல்லை எல்ஜி தான் வாங்குவோம், பட் ஐ டோன்ட் நோ வை ஹீ சேஞ்ச் டு ஹையர். எனிவேஸ், ஸோ நான் கூகுளில் இதை சர்ச் பண்ணேன். அந்த பண்ணும்போது இதெல்லாம் 8 kg, பழைய ஒன் வாஸ் 5 kg. என்னோடய பழைய வாஷிங் மிஷின் 5 kg இருந்துச்சு. திஸ் ஒன் இஸ் 8 kg. அண்ட் அந்த இதை மாதிரி நான் கிளிக் பண்ணேன்னா அமேசான் ப்ரைஸ் பார்க்கலாம், இங்கேருந்தே பார்க்க முடியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ ஐ கிளிக்ட், பட் இட் வாஸ் கரண்ட்லி எங்கே ஷோ பண்ணாங்க கரண்ட்லி அன்அவைலபிள். ஓகேவா, அப்புறம் திருப்பி போயிட்டு நான் ஃப்ளிப்கார்ட் ப்ரைஸ் செக் பண்ணேன் அண்ட் இட் ஷோட் 37,990, but it was out of stock. Like it is out of stock now. So அப்புறம் பட் நம்ம ஆன்லைன் வாங்கலை, பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் வி பை ஆன்லைன் ஓன்லி. அண்ட் திஸ் இஸ் த மஷீன். இட் வாஸ் வெரி பியூட்டிஃபுல். ரொம்ப ஸ்லீக் லுக் இருக்கா. லைக் மை ஓல்டு ஒன்னா பழைய ஒன் அது ஒயிட் கலரில் இருந்துச்சு. இட் வாஸ் நாட் தட் ஸ்லீக், பட் திஸ் இஸ் வெரி லைக் குட் லுக்கிங் வாஷிங் மிஷின். அண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குது பிகாஸ் தட் ஒன் இஸ் 5 kg, திஸ் ஒன் இஸ் 8 kg, ரைட். அண்ட் இதில் பழைய மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, பட் என் பழைய மிஷின்லேருந்து இதுகள் இங்கே அதிகமாக ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது, இங்கே ஆஃப் இருக்கா. அண்ட் தென் ரீஃப்ரெஷ், குயிக் 15 15 minutes, ஸ்பாட்ஸ் வேர்னா 26 minutes. அண்ட் தென் ஜீன்ஸ்க்கு தனியாக இருக்குது பாருங்கள், 1 hour 20 minutes 4 minutes, லைக் இட்ஸ் 1 hour 24 minutes. செல்ஃப் க்ளீன் தான் பண்ணேன் நான். இப்போது இதுக்குன்னா நான் யூஸ் பண்ணலை, செல்ஃப் க்ளீன் மட்டும் தான் ஒரு தடவை போட்டேன் இதுக்கு. அண்ட் திஸ் ஒன் இஸ் ஷர்ட்ஸ்க்கு 1 hour 10 minutes. ஐயோப்பா, 1 hour 10 minutes. அண்ட் திஸ் இஸ் லைக் டெலிகேட் துணி இருக்கானா, தென் டெய்லி பேபி கேர். பட் எவ்வளோ, ஆமாம் ரொம்ப டைமில் 1 hour 42 minutes, மை குட்னஸ். ஸோ எனிவேஸ், ஸோ இது மாதிரி நிறையா செட்டிங்ஸ் இருக்குது இதில். இங்கே இந்த பக்கம் வந்தானா ஸ்டாப் பட்டன் இருக்குது, பாஸ் பட்டன், அப்புறம் எக்ஸ்ட்ரா ரின்ஸ். நீங்கள் துணி வாஷ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ரின்ஸ் கொடுத்தீங்கன்னா. அண்ட் திஸ் இஸ் லைக் ஸ்பீட் கொடுத்தாங்க. பட் பல வாஷிங் மிஷினில் இட் வாஸ் கால்ட் ஸ்பின். ஸோ ஸ்பின்னா துணி எவ்வளோ ட்ரை பண்ணும்போது எவ்வளோ நேரம் லைக் ஸ்பின் பண்ணுவோம். ஸோ 400 இருக்கும், 600 இருக்கும், 800, 1000. என் பழைய மிஷினில் 1000 வரைக்கும் தான் இருந்துச்சு. பட் இதில் நான் பார்த்தேன் 1200 வரைக்கும் இருந்துச்சு. பட் ஐ நெவர் யூஸ் திஸ் மச் ஸ்பின். என் துணியில் நான் 400 மட்டும் தான் போடுவேன். பிகாஸ் பர்சனலி ஐ ஃபீல் நான் நான் துணியோட லைஃப் எடுத்துருவான், லைக் ஃபார் ட்ராயிங் திஸ் மச் ஸ்பின்னிங். நோ, ஸோ ஐ டோன்ட் ஸ்பின் தட் மச். நெக்ஸ்ட் டெம்பரேச்சர் இருக்குது. அண்ட் தென் ஸ்டீம்லனா இங்கே ஃபோட்டோ போட்டாங்கல்ல அதை மாதிரி அந்த செட்டிங்ஸ்க்கு மட்டும் தான் ஸ்டீம் வரும். அண்ட் தென் யூ கேன் புட் ஸ்டீம் அண்ட் அங்கே ஸ்டீம் வந்துட்டு லைக் ஹாட் ஸ்டீம் கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து ஸ்டெயின் எடுத்துடுவாங்க. இந்த பக்கம் வந்து இங்கே செம்பர் இருக்குது ஃபார் தட் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், லைக் கம்ஃபர்ட் இருக்குல்ல இது. அண்ட் திஸ் ஒன் இஸ் ஐ திங்க் ஃபார் த ஸ்டிஃப்னர் இருக்கும்ல, ரிவைவ் அதுக்காக. அண்ட் இங்கேனா லிக்விட் அண்ட் டிட்டர்ஜென்ட் பவுடருக்காக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை அதை தான். ஸோ திஸ் இஸ் இட். அண்ட் நானாக இங்கே லோக்கல் ஸ்டோர்லேயே தான் வாங்கினேன். அண்ட் அவங்க எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நான் சொன்னேன்ல கிஃப்ட்டு இருக்குது. எஸ்.
ஸோ நான் அவங்க இந்த சத்யாலேருந்து வாங்கினாங்க இது இந்த ஸ்பின் மாப் கொடுத்தாங்க. ஸோ திஸ் இஸ் இட். வீடியோ எப்படி இருக்கா சொல்லுங்கள். பக்கத்தில் ஸ்டோர்லேருந்து வாங்குங்க. அவங்க எனக்கு சேம் ப்ரைஸில் தான் கொடுத்தாங்க. ஐ வில் ஷோ யூ லாஸ்ட்டில் நான் ஐ வில் ஷோ யூ மை பில். அண்ட் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி எல்லாருக்கும் எப்போ தெரியும் என்னென்ன பண்ணணும். ஸோ ப்ளீஸ் டூ இட் அண்ட் சப்போர்ட் மீ. அண்ட் ஐ ஹோப் லைக் இப்போ பார்த்தீங்களா நான் ஐ ஸ்டிக் டு மை வேர்ட். அது மாதிரி ஐ கண்டிப்பாக ஏதாவது யூஸ்ஃபுல் அண்ட் ஃபன்னி அண்ட் என்டர்டெய்னிங் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் டூ கமெண்ட். ப்ளீஸ் கமெண்ட் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பண்ணனா ஆமாம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா 699. ஸோ ஓகே, பாய்.